இது வந்து செகண்ட் ஃபேஸாக நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வந்து சென்னைக்கு அமைச்சிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா இப்போ காய்ச்சலெல்லாம் தடுக்கிற மாதிரி வந்து சித்தா மருத்துவத்தில் இருக்கிற நிலவேம்பு கஷாயம் கிட்டத்தட்ட வந்து 1500 மக்கள் குடிக்கிற அளவுக்கு வந்து நிலவேம்பு கஷாயம் வந்து நம்ம இந்த மக்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். இதெல்லாம் எடுத்துகிட்டு நாளைக்கு மார்னிங் 6 o'clock நம்ம ட்ரக் வந்து திருச்சியிலேருந்து கிளம்பி எப்படியும் ஒரு 11-11:30 கரூர் போய் நம்மளே வந்து அங்கே அஃபெக்டட் வில்லேஜஸ் லிஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம். த்ரூ ஆக்டர் விஷால், அப்புறம் கார்த்தி, நாசர் சார் இவங்களோட கைடன்ஸில் வந்து நம்ம போய் நிறையா வில்லேஜஸ்க்கு டைரெக்டாகவே நாளைக்கு கொடுக்க போகிறோம். இது இல்லாமல் தேர்ட் ஃபேஸாக அகெயின் வந்து மெடிசன்ஸ் நிறையா ப்ரொக்யூர் பண்ணிவிட்டு இன்னும் டே ஆஃப்டர் டுமாரோ வந்து மறுபடியும் வந்து அஃபெக்டட் வில்லேஜஸ் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் போய் கொடுக்க போகிறோம். மெடிசன்ஸுக்கெல்லாம் வந்து ஃபுல் கைடன்ஸ் வந்து ஆக்டர் விஷால் அமைச்சிருக்க டாக்டர் டீம் வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க கண்டினியூஸாக. விஷால் அண்ட் டீம் அவங்க எல்லாமே வந்து டச்சில் இருக்காங்க. ஸோ எல்லாமே ப்ராப்பர் ப்ரிஸ்கிரிப்ஷனோட என்னென்ன நீட் அவங்க கேட்குறாங்க என்னென்னு அனலைஸ் பண்ணி யார் யாருக்கு போதுன்றதை முதற்கொண்டு அவங்க கரெக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ கீப் சப்போர்ட்டிங். இன்னும் நிறையா வந்து நம்ம இந்த நெக்ஸ்ட் 1 week இஸ் கோயிங் டு பி வெரி க்ரூஷியல். இன்னும் நிறையா டிசீஸ்லாம் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதை தடுக்கிறது தான் இப்போ நம்மளோட ஃபர்ஸ்ட்